ஒரு உடற்பயிற்சியோ, ஏதோ ஒரு தீவிரமான பயிற்சியோ போறதுக்கு முன்னாடி, நாம மனதளவுல, உடல் அளவுல 2லயுமே நாம வந்து முதல்ல தயார் நிலையில இருந்தா தான், அத தொடர்ந்து செய்ய முடியும். உடற்பயிற்சிங்கிறது நாம நினைக்கிற மாரி, ஓ! இன்னைக்கு ஒரு 3 மாசம் செஞ்சா போதும், இல்ல ஒரு 1 மாசம் செஞ்சா போதுங்கிற கதை கிடையாது. இன்னையிலருந்து நான் என்னுடைய ஆரோக்கியத்த நல்லா பார்த்துக்க போறேன் அப்படின்னா, குறைஞ்சபட்சம் உங்களுடைய ஒரு 100 வயசு வரையாவது நம்ம செய்ற மாரி நாம பிளான் பண்ணிக்கிறது தான் நல்லது. ஸோ அப்படின்னா, நம்ம எப்படி பிளான் பண்ணிக்கணும்? நான் இத தொடர்ந்து செய்ய போறேங்கிற மன உறுதி வந்து நம்மகிட்ட முதல்ல வேணும். ஒரு உடற்பயிற்சி செய்யறதுக்கு ஒரு 40 வயசுல தயாராகுறாங்க. அதுவரை அவங்க வந்து சீட் ஒர்க் தான் பார்த்துருக்காங்க. இல்ல ஒரு பெண்களா இருந்தா வீட்ல தான் நாங்க வந்து அன்றாட வேலைகள பார்த்துருக்கோம். ஸோ நான் இத உடற்பயிற்சிங்கிறத எடுத்து செய்ய போறேன் அப்படிங்கிறப்ப, அவங்க வந்து அத மனதுல தயார் நிலைக்கு வந்துரணும். ரொம்ப பேசிக்கான எக்சர்சைஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னன்னா வாக்கிங். ஸோ வாக்கிங் வந்து ரொம்ப ஒரு அருமையான எக்சர்சைஸ். அதேபோல நம்ம உடம்ப வந்து ஒரு வார்ம் அப்க்கு கொண்டு வரக்கூடியது. அதாவது இத தொடர்ந்து செய்யலாங்கிற உத்வேகத்த குடுக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து வாக்கிங்.